வெல்கம் டு வீட்டு கிச்சன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ரொம்பவே டேஸ்டியான இந்த வெயில் காலத்துக்கு சூப்பரான பைனாப்பிள் ஜூஸ் நம்ம வீட்டில் எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸில் வரும். இப்போது நம்ம செய்யக்கூடிய அந்த ஜூஸ்க்கு 2 கப் பைனாப்பிள் எடுத்து அதை இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூடவே ஒரு துண்டு இஞ்சி எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு மிக்ஸி ஜார் எடுத்திருக்கோம். அதில் இந்த 2 கப்பு பைனாப்பிளையும் போட்டுக்கலாம். அது கூடால இந்த இஞ்சியையும் போட்டுக்கலாம். இஞ்சி போடும்போது நமக்கு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். அது மட்டும் இல்லை, ஹெல்த்தும் கூட. இது கூடால நம்ம சுகர் சேர்த்துக்கலாம். 6 ஸ்பூன் சுகர் சேர்த்துக்கலாம். இது கூடால 1 கப்பு கூல் வாட்டர் விட்டுக்கலாம். இனி இதை நாம் நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். இந்த மாதிரி நாம் அரைச்சி எடுத்துருக்கோம். நல்ல நுர கட்டி அரைச்சிருக்கு பாருங்கள். இனி இதை அரிப்பில் விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம இந்த மாதிரி அரைச்சி எடுத்துருக்கோம். இதை இனி நாம் கப்புக்கு மாற்றிக்கலாம். ஃபர்ஸ்ட் நாம் ஐஸ் க்யூப்ஸ் போட்டுக்கலாம். அடுத்து நாம் ஜூஸ் விட்டுக்கலாம். நம்மளோட பைனாப்பிள் ஜூஸ் சூப்பராக ரெடியாக இருக்குது. இது குடிக்கிறதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து உங்களோட கமெண்ட்ஸ் எங்களுக்கு சென்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.